ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பகவத்கீதா 18 days வகுப்புக்கு வரவேற்கிறேன். 18 நாட்கள். இன்னைக்கு எவ்வளவு? இன்னைக்கு 11th சாப்டர் வந்துட்டோம் நம்ம. ஓகே, 11th சாப்டர் நேத்தோட கண்டினியூஷன் தான். நேற்றுக்கு நம்ம என்ன பார்த்தோம், ஓரலா சொல்ற கிருஷ்ணர் நான் இதுலயும் இருக்கேன் அதுலயும் இருக்கேன் எப்படி இருக்கேன் எல்லாம் சொல்றேன். இன்னைக்கு அவரை பிரத்யட்சமா காட்டி கொடுக்க போறேன். ஓகே, இட்ஸ் லைக் அ வீடியோ. நேற்றுக்கு ஆடியோ பார்த்தோம், இன்னைக்கு வீடியோ. நம்ம எங்க வந்திருக்கோம்? இஸ்கான் கோயில், இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோயில். எல்லாரும் ஒரு வாட்டி நல்ல வணக்கம் செலுத்தி விட்டு ஹரே கிருஷ்ணா மாத்திரம் மியூட்லயே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பிரணத்தை யார் எடுக்க போறாள்? டெய்லி யார் எடுக்க போறாள்? யார்? I think instead of requesting, we'll only continue, na Mataji? Kavita Mataji, நீங்க படிச்சிரவா மாதாஜி? படிச்சிருவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனஷலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्दे अहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साप्रजातं सहगण रघुनाथान्वितां तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तथालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकम्. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. நம்ம பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்வோம். அந்த வகுப்புல தான் வந்திருக்கோம். இன்னைக்கு 11வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். என்ன பேரு? விஸ்வரூப தர்ஷன யுகம். விஸ்வரூப தர்ஷன யுகம், உலகளாவிய வடிவம். பகவானுடைய நேற்றுக்கு சொன்னார் வாயால, இன்னைக்கு அவருக்கு ஆட்டியே கொடுக்க போறாரு. எவ்வளவு பெருசா ஒரு எல்லா இதுல எல்லாம் பரவி இருக்காரு அப்படின்னு. எஸ். அப்புறம் அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சங்கம் அவர்களின் போதனைகளின் அடிப்படையில் தான் நம்ம படிக்கிறோம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? நம்ம கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர், தேவர்களுக்கும் ரிஷிகளும் கூடி அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்கார். ஆனா அவளுக்கு கூட தெரிய வர இவரை பத்தி உள்ள ஆக்சுவல் எப்படி இருக்காரு என்ன ஏது எல்லாம் அவளுக்கு கூட தெரியாது. அப்போ ஆனா அனைவருக்கும் அவர் தான் ஆதாரமானவர், ஆனா அறியப்படாதவர். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். முதல் சாப்டர்ல நம்ம தான் பார்த்தோம். பக்தியோட தான் இது அவருக்கு தொண்டு புரியணும்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருந்தோம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கிறான். முதல்ல இருந்தே அவருக்கு தெரியும், இருந்தாலும் இன்னைக்கும் சொல்ல போறார். இன்னைக்கு அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பிரமிச்சு போய் அவர் ஏத்துக்கிறார். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார்.
இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? அர்ஜுனா தனது உலகளாவிய வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார். ஆல்ரெடி கேட்டாச்சு, எனக்கு திரும்பி காட்டியும் கொடுக்கிறேளா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எதை எனக்கு பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கு. பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். உலகளாவிய வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை, அவர் எப்படி பார்க்கிறார், பிரமிப்பா பார்க்கிறார், அதை பத்தி போட்டிருக்கு. அர்ஜுனனின் உலகளாவிய வடிவத்தை கண்ட அனுபவம், அவரை பார்த்து அவர் என்ன அனுபவிக்கிறார் அதை பத்தி எல்லாம் போட்டிருக்கு. கிருஷ்ணரின் பதில்கள், அர்ஜுனனின் ஜபங்கள், இதெல்லாம் பார்த்துட்டு அர்ஜுனன் ஜபிக்கிறார், பரந்தாமா என்னெல்லாம். அப்புறம் கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தான் தேவை. இது நம்ம முதல்ல இருந்து அதான் பாக்குறோம். அனன்ய பக்தி, தூய பக்தியோட தான் கிருஷ்ணரை வழிபடணும். அப்பதான் அவரை புரிஞ்சுவார். எஸ், ஆஸ் யூஷுவல் ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னாக்கா நான் சொல்றேன், இல்லடா கிடுகிடுன்னு படிச்சுவேன். ஏன்னா நீ கொஞ்சம் நிறைய இருக்கு, ஸ்லோகம் நிறைய இருக்கு. So I can't keep on waiting. Okay, Babita Mataji படிக்கும். Hare Krishna Mataji. Arjuna uvacha mat anugrahaya paramam pudyam at atma samkritam yat vakyam vasasdena moho ayam vikado mama. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. நிறைய கன்ஃபியூஸ்டா இருந்தார் இல்லையா ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து. நம்ம நினைக்கிற போது அவரு எல்லாம் சாதாரண பாமர மக்கள் மாதிரி தான் அவரோட எண்ணம் இருந்தது. ஆனா இவர் ஒரு இதா ஒன்னா விரிவுபடுத்தி சொல்லி கொடுத்து இவருக்கு நிறைய அந்த இதெல்லாம் தெரிஞ்சு வந்தாச்சு. இப்ப ஒரு சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாம் என் மயக்கம்னா என்னது, நிறைய சந்தேகம்லாம் இருந்து குழப்பம் இருந்தா அதெல்லாம் தெளிந்து விட்டது. இன்னும் இருக்கு, ஆனா ஃபுல்லா தெளியலை. ஆனா அவர் அப்படி சொல்றாரு. இது வரைக்கும் மெஜாரிட்டி என்னெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் போய்விட்டது. எஸ், சாந்தி மாதா படி 2 and 3 ரெண்டு முடியும். ஹரே கிருஷ்ணா. சாந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. ஒன் மினிட் மாதாஜி. பவ யேல ஹி பூதானாம் பவ யேல ஹி பூதானாம் மாதாஜி ல இல்ல யோ தப்பா இருக்கும். யோ எப்படி போடுவாங்க? இப்படித்தானே போடுவாங்க. யோல ஹி பூதானாம் ருதௌ விஸ்தரஷோ மயா தத்வத் கமல பத்ராக்ஷ மகாத்மியம் அபி ஷாவ்யயம் ஏவம் ஏதத் யதார்த்தத்வம் ஆத்மானம் பரமேஸ்வர திருஷ்டும் இச்சாமி தே ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தம. ஹரே கிருஷ்ணா. நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருந்தேன்னா பவாப்ய யௌ சொன்னீங்க, ஏழை சொல்லியிருந்தாங்கல்ல, அது இல்ல. கேக்குறதா நான் பேசுறது? ஓகே. பவாப்யௌ ஹி பூதானாம் ஸ்ருதௌ விஸ்வதரஷோ மயா த்வத்த கமலபத்ராக்ஷ மகாத்மியம் அபி சாவ்யயம். அப்ப இதனது ஏவம் ஏதத் யதா தத்வம் ஆத்மானம் பரமேஸ்வர திரஷ்டும் இச்சாமி தே ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தம. திரஷ்டும் எனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. இச்சாமி எனக்கு ஆசையா இருக்கு, இச்சையா இருக்கு, உங்களோட அந்த ரூபத்தை பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கு. ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு? பவாப்யௌ ஹி பூதானாம், தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்டேன்னா தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். இப்ப எல்லாம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வருது. நீங்க எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி இப்ப எனக்கு நல்லாவே அது புரிய வருது. ஒவ்வொரு உயிர் வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி பகவான் கிரியேஷன் அனிலேஷன் எல்லாமே அவர் சொல்றார். அதெல்லாம் எனக்கு விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். எல்லாம் புரிஞ்சாச்சு. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன். இந்த மாதிரி 2 கை ரூபத்துல நம்ம உண்மையான உருவத்துல நான் பார்க்கிறேன். என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்துள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது இந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். நீங்க எங்கெல்லாம் பரவி இருக்கீங்கன்னு எல்லாம் சொன்ன இல்லையா, அதெல்லாம் எனக்கு பார்க்கறதுக்கு ஆர்வமா இருக்கு. இச்சாமித்தே ரூபம் தான். இச்சாமித்தே ரூபம், இச்சாமனா எனக்கு ஆசையா இருக்கு. உங்களோட அந்த ரூபத்தை பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கு. எனக்கு அதனால காட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஸ்டோன்ல சொல்றேன். அர்ஜுன் ஏன் கிருஷ்ணரிடம் விஸ்வரூப வடிவத்தை காட்ட சொன்னார்? அவர் கிருஷ்ணரை சந்தேகித்தாரா? இல்லை, சந்தேகப்பட்டுன்னு கேட்கல.
அவருக்கு நல்லா தெரியும் பகவான் தான், கிருஷ்ணர் தான், இது கடவுள் தான் சொல்லிட்டு நல்லா தெரியும். அவர் தன்னை சிறப்பு என்று கருதினாரா? அதுவும் இல்லை. நான் கிரேட்டு, நீ எனக்கு காட்டித்தா, அந்த மாதிரி எண்ணத்திலையும் அவர் சொல்றேன். கிருஷ்ணரை ஒரு சாதாரண மனிதராக கருதும் மக்களை கிருஷ்ணரே பகவான் என்ன நம்ப வைப்பது. இப்ப நம்மள மாதிரி ஒரு வட பாமர மக்கள் இது சொல்ல நாம் நம்பிடுவோம். அப்ப நமக்கு இன்னும் நல்லா உணர்த்தியா ஆணிதரமா இல்லை கிருஷ்ணர் தான் பகவான், அது நம்ப வைக்கிறதுக்கு வேண்டிதான் இது திரும்பி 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 கேட்டு கேட்டு இன்னும் பகவானுடைய எல்லா ஆப்புலன்ஸ் எல்லாம் நமக்கு வந்து வெளிக்கொண்டாந்து காட்டுறாங்க. கிருஷ்ணரே ஒரு சாதாரண மனிதன், 2 கை ரூபத்துல இருக்காரு, மாடு வைக்கிறார், வேற என்ன வேலை பண்றார், அந்த மாதிரி பண்ணும்போது என்ன சாதாரண மனிதன் என்று கருதுவதற்கு இல்லை, அவர் வந்து பெரிய கடவுள் தான் என்று நம்ப வைக்கிறதுக்கு தான் கேட்கிறார். ஓகே, மன்யசே சாந்தி மாதாஜி டவுன் பண்ணிடுவோம். மன்யசே யதி தச்சக்யம் மயா திரஷ்டும் மிதி பிரபோ யோகேஸ்வர ததோ மே த்வம் கர்ஷயாத்மானம் அவ்யயம். ஸ்ரீ பகவான் உவாச்ச பஷ்ய மே பாதரூபாணி சதவோ அத சஹஸ்ரஷः நானாவிதானி திவ்யானி நானாவர்ணாக்ருதீனி ச. எஸ், இதுல என்ன சொல்றார்? விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி வரணும். இதுல நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னாக்கா, அர்ஜுனா இவ்வளவு எல்லாம் அக்செப்ட் பண்ணப்பறம் என்ன சொல்றார்? தாங்கள் நினைத்தால், என்னால் பார்க்க என்றும் தாங்கள் நினைத்தால் நீங்கள் அந்த வந்து யோக சக்தி எனக்கு கொடுங்கன்னு. நம்மளும் பகவான்கிட்ட வேண்டுறோம். ஆனா அந்த ஒரு கிளாஸ் போட்டுக்கணும். நீங்க வந்து எனக்கு வந்து தகுதி இருக்கு, எனக்கு வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும், என்னெல்லாமோ வேண்டிக்கலாமே. கரோட்பதி ஆனும் வேண்டிக்கலாம், பெரிய பெரிய மாளிகை வாங்கணும்னு வேண்டிக்கலாம், லேண்ட் வாங்கணும், என்னெல்லாமோ வேண்டிக்கலாம். ஃபுல் யூரோப் டூர் அடிக்கணும், நினைச்சா போனோம், அப்படி இப்படிலாம் என்ன வேணா நம்ம நினைக்கலாம். பணம் வேணுமே, அதெல்லாம் கேட்டுன்னா பகவான் உண்மையிலேயே கொடுக்கலன்னா நம்ம கோவம் வரும். அதுக்குள்ள என்ன கிளாஸ் ஆட் பண்ணோம்? எனக்கு தகுதி இருந்தால் கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். அப்பதான் நமக்கு தெரியும், ஓஹோ பகவான் கொடுக்கலன்னா எனக்கு தகுதி இல்லை, அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரும் நமக்கு. சோ நம்ம எப்ப வேண்டினாலும் இதுதான் வேண்டிக்கிறேன். இன் கேஸ் யூ திங்க் ஐ எம் கேப்பபிள் ஆஃப், உங்களுக்கு தோன்றது நான் வந்து இதுக்கு தகுதி பெற்றவன் என்றால் நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கணுமா. ஏன்னா அர்ஜுனனே அப்படிதான் கேட்கிறார். எல்லா யோக சக்திகளும் இறைவனே அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியவர்களும் ப்ரொவைடட் எனக்கு வந்து அது தகுதி இருந்தா அப்படின்னு. அப்ப பகவான் என்ன சொல்றார்? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. இமிடியேட்டா எஸ் சொல்லியாச்சார். ஐயா அந்த மாதிரி அர்ஜுனன் காட்டி கொடுத்தோன்னா அவர் பெரிய டிவோட்டி, அவர் வந்து நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டி. அப்ப டிவோட்டியா இருந்ததுனாக்கா பகவான் இது எப்படி வேணா இறங்கி வருவார். சுதாம கதையில எல்லாம் பார்த்திருக்கோம். அண்ட் இட் இஸ் நடக்கக்கூடியதுதான் அதெல்லாம். சோ வந்து அவர் வந்து அவருக்கு பார்க்கணும் இல்லையா, நம்ம எல்லாம் காட்டித்தரேன். ஆனா விதவிதமா நானாவிதானி இல்ல, என்ன நானாவிதானி திவ்யானி, நானா வர்ணானி எல்லாம் கலர்ஃபுல்லா இருக்கும், எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும், எல்லாம் பாக்குறதுக்கு உனக்கு எல்லாம் என்னோட வைபவத்தினை இப்போது காண்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு காட்டித்தரேன். உலகளாவிய வடிவம் பெருசா வளர்ந்திருக்கார். ஒண்ணு விடுகிடுகிடுன்னு வளர்ந்தாச்சு. அவங்க ஆகாய அளவுல எல்லாம் வளர்ந்தாச்சு. நிறைய முகங்கள் தெரியறது, கோரப்பல்கள் தெரியறது. அப்புறம் எனக்கு ஒரு விதமா இருக்கும், ஃபேஸ் எல்லாம் ஒரு விதமா இருக்கும். கைகள் நிறைய அஸ்திரங்கள் இருக்கு, வாள் என்ன, வில்லம்பு என்ன, சங்கு என்ன அப்படின்னு என்னெல்லாமோ இருக்குதா, சக்கரம் இருக்கு, நாகங்கள் இருக்கு. அப்படி பெரிய உலகளாவிய வடிவம்னா எனக்கு கைய தொடரா போல அவ்வளவு பெரிய உருவம். பிரம்மாவே அதுக்கு இவ்வளவு சின்னதா தான் காட்டுறார். பிரம்மா சிவன் எல்லாம் காட்டுறாங்க. சோ இந்த மாதிரி வடிவத்தை அவர் காட்டுறார். இன்னும் காட்டுவார். சாரி படிச்சிட்டு சாந்தி, சாரி மாதாஜி, நானு ஸ்லோகம் படிச்சிட்டுங்க வெளியே என்ன கூப்பிட்டு இருந்தாங்க, அதான் ஓடி போய் வேண்டியது. சாரி மாதாஜி. நோ ப்ராப்ளம் மாதாஜி. பஷ்யாதித்யான் வசூன் ருத்ரான் அஸ்வினோ மருதஸ்ததா பகூன் யத்ருஷ்ட பூர்வாணி பஷ்யாச்சர்யாணி பாரத. பாரதர்களில் சிறந்தவரே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்களில் அனைவரும் இங்கே பாரு. அவர் சொல்றார், நான் வந்து ஆதித்யர்களை 12 ஆதித்யர்கள் நான் யாரா இருக்கேன், வசுக்கள் நான் யாரா இருக்கேன் எல்லாம் சொன்னார் நேற்று. ஆனா இன்னைக்கு எல்லாரையும் நீ பாரு, இங்க யாரெல்லாம் இருக்காங்க பாரு. அவர் பக்கத்துல எல்லா பேசும் இப்படி தெரியாது. மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார் அப்படின்னு. சோ முதல் யாருக்கு இதெல்லாம் காட்டித்தர? அர்ஜுனன். சோ சஞ்சய் பேக்ரவுண்ட்
இதெல்லாம் தான் யார் சொல்லிட்டு இருக்காது, சஞ்சயர் தான். அவர் வந்து இந்த ஞான திருஷ்டியால அந்த பேட்டில் ஃபீல்ட்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்து யுதிஷ்டிர மகாராஜாவுக்கு சொல்லியிருக்காரு. அப்ப சஞ்சய் சொல்றாரு இங்க, ஏவம் உக்த்வா ததோ ராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரிஹி தர்ஷயாமாச பார்த்தாய பரமம் ரூபம் ஐஸ்வரம். சஞ்சயன் கூறினான், மன்னா இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனான விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இவருக்கு கண்ணு தெரியாதே, அப்ப இவர் சொல்றதை வச்சு இவர் புரிஞ்சுக்கிறார். இவருக்கு ஞான திருஷ்டியால் இதெல்லாம் தெரியாது. எல்லாம் ஒரு பல் என்ன, அது என்ன, இது என்ன, புல் அவரோட இதெல்லாம் விஸ்வரூப தர்சனத்தை வந்து அவர் காட்டுற, கிருஷ்ணா காட்டுறான்னு சொல்லிட்டு இவர் சொல்றார். இது கிருஷ்ணரின் உலகளாவிய வடிவம். உலக வடிவத்தை பார்க்க நமக்கு தெய்வீக கண்கள் தேவை. திவ்ய, அதுக்கு என்ன பேரு, தெய்வீக கண்கள் பேரு திவ்ய சக்ஷுகு. அது வந்து சான்ஸ்கிரிட்ல பேர் சொல்லுவா. சாதாரண கண்களால் நாம் பார்க்க முடியாது. அந்த தெய்வீக கண்கள் அர்ஜுனனுக்கு கிடைத்தது. நான் நிறைய அது ஒன்னு எக்ஸ்பிளனேஷன் நிறைய. ஆறுகளில் பல கிளைகள் கடலில் பாய்வது போல இந்த பெரிய வீரர்கள் அனைவரும் உங்கள் வாயில் நுழைகின்றனர் அப்படின்னு சொல்லி இவர் பார்த்து சொல்றார். கிருஷ்ணா சொல்றாங்க, பாரு என்ன நடக்குது பாருன்னு. என்ன பார்த்தா பெரிய கிருஷ்ணோட உருவம் இருக்கான். வாய் பெருசா தோன்றிருக்கு. இந்த ஆனப்படை குதிரைப்படை எல்லாம் அதுக்குள்ள போறது. அப்படின்னா என்ன அர்த்தம், ஸ்வாஹா எல்லாம் போறது, அழியதான் போறது. இதெல்லாம் இன்னைக்கு நீ பார்த்துட்டு இருக்க இல்லையா, இதோட ஃபியூச்சர் என்னது, இவங்க எல்லாம் அழியதான் போறாங்க. முன்னாடி இப்ப நிக்கிறவா எல்லாம் நீ நினைக்கிற நீதான் அழிக்க போற. நீ ஒண்ணு நிமித்த மாத்திரம் தான். நிமித்த மாத்திரம்னா ஒரு கருவியா தான் நான் யூஸ் பண்றேன். சும்மா ஒரு அம்பையை, அவ்வளவுதான். அது அவங்க மேல பேர இது போய் சேர்றதோ இல்லையோ அவங்க எல்லாம் அழியதான் போறாங்க. ஒன்னு ஒரு கருவியா தான் நான் யூஸ் பண்றேன் அப்படின்னு. சோ உங்கள் வாயில் நுழைகின்றதை பாக்குறேன்னா எல்லாம் இவங்க எல்லாம் அழிச்சுதான் போறாங்க. ஃபியூச்சர்ல உள்ளது எல்லாமும் தெரியாது. எஸ். அப்புறம் 100,000கணக்கான சூரியன்கள் ஒரே நேரத்தில் வானத்தில் உதிக்க நேர்ந்தால் அவற்றின் பிரகாசம் இந்த பிரபஞ்ச வடிவில் உள்ள பரமபுருஷனின் பிரகாசத்தை ஒத்திருக்கலாம். ஒரு சூரியனை பார்க்கறதுக்கு நமக்கு கண்ணு குருசம், அவ்வளவு பிரகாசமா இருக்கு. 100,000 சூரியன்கள், ஆயிரக்கணக்கான 100,000கணக்கான சூரியன்கள் ஒரே நேரத்தில் வானத்தில் ஒளிர்ந்தால் எப்படி எவ்வளவு பிரகாசமா இருக்கும், அவ்வளவு பிரகாசம். அது வேணா போய் ஈக்குவல் பண்ணலாம். இந்த மாதிரி பகவானோட உலகளாவிய தரிசனத்தோடு அந்த டைம்ல உள்ள ஒளி விழுந்தத அந்த பிரகாசத்தோட இது ஒத்து போகும். அந்த மாதிரி பிரபஞ்சத்தின் வரம்பற்ற விரிவாக்கங்கள் ஒரே இடத்தில் அமைந்துள்ளன. எல்லாம் தெரியாது, பக்கத்துல எல்லா தேவர்கள் என்ன எல்லாரும் அந்த மாதிரி. அர்ஜுனன் பிரபஞ்ச வடிவில் அனைத்து தேவர்கள் மற்றும் பல்வேறு உயிரினங்களின் உடல்களை கண்டான். தாமரை மலரில் பிரம்மா அமர்ந்திருப்பதையும் சிவபெருமான் மற்றும் அனைத்து முனிவர்களையும் தெய்வீக பாம்புகளையும் அவன் கண்டான். நிறைய இருக்கும் அந்த மாதிரி எல்லாம் போட்டிருப்பான். விச் நமக்கு ரொம்ப டீட்டெயில் எல்லாம் போடும். ஏன்னா அப்புறம் டிராயிங் தானே இல்லையா. நான் பாம்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியறது தான். இங்க பாம்புகள் தெரியறது, வில்லம்பு தெரியறது, இங்க ஒரு பாம்பு தெரியறது, இந்த இங்க ஒருத்தரோட வாயில நெருப்பு வருது, இவர் அழிக்க போறார் அந்த மாதிரி. சோ இதெல்லாம். அப்புறம் பிரபஞ்ச வடிவம் எல்லையில்லாமல் எல்லா இடங்களிலும் விரிவடைவதை கண்டான். முடிவும் இல்லை, நடுவும் இல்லை, ஆர்வம் எந்த பார்த்தாலும் அதேதான். இல்லை, இவருடைய புல் உலகளாவிய வடிவத்தை அவர் பார்க்கிறார். அவரது வாயிலிருந்து எரியும் நெருப்பு வெளிப்படுவதை கண்டான். இந்த முழு பிரபஞ்சத்தையும் அவரது சொந்த பிரகாசத்தால் எரிவதை கண்டான். எல்லாம் அழிஞ்சு போறது இவரால தான். எல்லாம் அழிக்கணும்னு நினைச்சா இவர் எல்லாம் அழிச்சுப்பார். அவர் தான் கிரியேட்டும் பண்றார், இதுவும் பண்றார், ப்ரொடெக்டும் பண்றார், அண்ட் அழிக்கவும் செய்யறார். இதெல்லாம் அவர் பார்க்கறதுதான். அர்ஜுனன் வந்து இந்த உலகளாவிய வடிவத்தை பார்க்கிறார். அப்புறம் அநேக வக்ர நயனம் அநேகாத்புத தர்ஷனம் அநேக திவ்யாபரணம் திவ்யானேகோத்யதாயுதம் திவ்யமால்யாம்பரதரம் கந்தானுலேபனம் சர்வாச்சர்யமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். இந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் ஒரு விருப்பம் என்னது, ஆபரணங்கள்லாம் போட்டு இருக்காராம். ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியிருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடல் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்களால் பூசப்பட்டிருந்தது. ஒரே வாசனமயம். இல்ல வாசனை, அந்த சந்தனம் என்ன அது என்ன எல்லாம் கந்தானு லேப்பனம் வருதே. கந்தனா நல்ல ஸ்மெல்லோடு, லேப்னா அந்த இது பூசுறது மேல. அந்த மாதிரி எல்லாம் பூசிருக்காங்க. ஒரே இது நல்ல மனம் இருக்கு. ஒருத்தர் மாலைகள் என்ன, ஆபரணம் என்ன, ஒருத்தருக்கும் ஒரு ஆபரணம் என்ன, கையில ஒரு என்னது அந்த ஆயுதங்கள் என்னன்னு இருக்கா. பல்வேறு திவ்யமான வாசனை பொருள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. இந்த ஸ்லோகத்தோட
दिवि सूर्य सहस्रस्य भवेद्युगपत् उत्थिता यतीपा सदृशी सास्यत् பாசஸ்தஸ்ய மகாத்மனஹ. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒரு வேளை சமமாகலாம். அதான் இதுக்கு முன்னாடி பார்த்தோம். பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதித்தா எவ்வளவு பிரகாசமா இருக்கும். அப்படி அந்த மாதிரி உதிச்சா வேணா இந்த பிரகாசத்துக்கு ஒத்திட்டு போகலாம், ஈக்குவல் பண்ணலாம். இல்லாட்டா அவ்வளவு பிரகாசமா இருந்திருக்கு அப்படின்னு. தத்ரை கஷ்டம் ஜெகத் கிருஷ்ணம் பிரவிபக்தம் அநேகதா அபஷ்ய தேவதேவஸ்ய ஷரீரே பாண்டவஸ்ததா. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. எல்லாம் விரிவாக்கங்கள் என்னெல்லாம் எப்படியெல்லாம் விரிஞ்சு அவரோட எல்லாம் அந்த பிளீனரி எக்ஸ்பான்ஷன் இருக்கும். அதெல்லாம் இங்கெல்லாம் எப்படியெல்லாம் விரிஞ்சிருக்கோம் எல்லாம் ஒரே இடத்துல, அப்படி ஒரே இடம்னா ஃபுல்லா பரவி இருக்கு. அதெல்லாம் பாக்குறாரு. அப்புறம் ततः सविस्मया विष्टो दृष्ट हृष्टरो मदनञ्जय प्रणम्य शिरसा देवं कृताञ्जलि अभाषत. कृताञ्जलி நமஸ்காரம் பண்ண பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் உரிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதல் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாயி அவருக்கு பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சிட்டார். நேதிகம் கொஞ்சம் பார்த்தோம் நம்ம. இதெல்லாம் பார்த்தப்பறம் இன்னும் பெருமையா அவர் சொல்றார். அர்ஜுன உவாச்ச பஷ்யாமி தேவான் சவதேவதேஹே சர்வான் சதா பூத விசேஷ சங்கான் பிரம்மாணமீஷம் கமலாசனஸ்தம் ரிஷீம்ஷ சர்வான் உரகாம்ஷ திவ்யான். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். அப்புறம் தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். எல்லாரையும் ஒரே இடத்துல உங்க எல்லாம் அங்க நீங்க விரிவாக்கம் அப்படி பண்ண எல்லாரையும் நான் அங்கேயேதான் பாக்குறேன். அதுல என்ன அர்த்தம், எல்லாம் அவர் தான், எல்லாமே பேஸ் என்னது இவர் தான், இவர்கிட்ட வந்ததுதான் எல்லாமே அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அநேக பாஹூதர வக்ர நேத்ரம் பஷ்யாமி த்வாம் சர்வதோ அனந்த ரூபம் நாந்தம் ந மன்யம் ந புனஸ்துவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. உலகத்தின் இறைவனை விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. எங்கே ஆரம்பிக்கிறது, எங்க நடுவு எங்க முடிவு ஒன்னும் தெரியாம எல்லா இடத்துலயும் எல்லாம் அப்படி பரவி இருக்கு. இதெல்லாம் நான் பாப்பேன் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றார். ரூபம் மகத்தே பகுவக்ர நேத்ரம் மகாபாஹோ பாஹூருபாதம் பகூதரம் பகுதம் சாகராலம் திருஷ்ட்வா லோகா பிரவ்யதிதாஸ்ததாஹம். வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். இந்த மாதிரி கோரப்பல்கள் எல்லாம் பார்த்து எல்லாம் பயந்து நடுங்குறாங்க. எல்லாம் தேவர்கள் எல்லாம் கூட பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு இதுல போட்டிருக்கு. எல்லாம் பார்த்தா பயமா இருக்கு உங்களோட இந்த ரூபத்தெல்லாம் பாக்குறதுக்கு. அவர்களை போலவே நானும் குழம்பி உள்ளேன். எனக்கும் எல்லாம் பாக்குறது பயமா தான் இருக்கு. கிருஷ்ணர் நார்மல் இந்த படத்தானே இருப்பார், இப்படின்னா ஒரு கோரமா பயமாவும் இருக்கு, எல்லா இடத்தையும் பரவி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதா இருக்குன்னு. அப்ப என்ன சொல்றாரு, நபஸ்பிருஷ தீப்தம் அநேக வர்ணம் வயாதானனம் தீப்த விஷால நேத்திரம் திருஷ்வா ஹி த்வாம் பிரவ்யாதிதாந்தராத்மா திருத்திம் ந விந்தாமி க்ஷமம் ச விஷ்ணு. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விஷாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றன. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாதே. போரும் ஆயாச்சு எனக்கு உங்களோட இந்த மாதிரி ரூபத்தை பார்த்து அப்படி பிரமிப்பா இருக்கு. இதுதான் ஆசையதான் கேட்டார், பாக்குறார். ஆனா இவ்வளவு பெரிய ஒரு உருவம், இவ்வளவு பெரிய வைபவங்கள்னா ஒரு வாயால் நேற்று கேட்டாரு, இன்னைக்கு பார்க்கணும்னு சொன்னா கொஞ்சம் பயந்து போயிருக்கார். என்னால இனிமே என்னால பார்க்க இயலாது அப்படின்னு ஸ்ரீ பகவான் வாச்ச. அப்ப பகவான் சொல்றார், காலோ அஸ்மி லோக க்ஷயக்ருத் பிரவருத்தோ லோகான் சமாஹ்ருதுமிஹ பிரவருத்தஹ நதே அபி த்வாம் ந பவிஷ்யந்தி சர்வே யே அவஸ்திதாஹ பார்த்தனீகேஷு யோதாஹ. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான். யாரு? நான் தான் காலம். காலம்னா நமக்கு புரியும் இல்லையா? நம்ம இப்ப லைஃப்ல பார்த்தாலே தெரியும்,
சில காலம் முடிந்தா என்ன பாடி எல்லாம் சேஞ்ச் ஆகும், எவ்ரி திங் சேஞ்சஸ். இப்போ காலம்ங்கிறது இயக்கிறது யாரு? பகவான் தான். காலம்ங்கிறது பகவான். காலம் நான் உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். எல்லா மக்கள்ல எக்ஸப்ட் டிவோட்டிஸ். அது வந்து இப்போ ஆட் பண்ணிக்கணும். உங்களை தவிர போட்டுத்தரே, உங்களை தவிர தட் இஸ் பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். எல்லாருமே அழிந்துதான் போகிறாங்க. ஏன்னா அதர்மத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணாலும் அதர்மம் பண்றவனும் அழிவாங்க, அதர்மத்துக்கு சப்போர்ட் பண்றவங்களும் அழிவாங்க. तस्मात्त्वमुत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रुन् भुङ्क्ष्व राज्यं समृद्धं मयैवैते निहताः पूर्वमेव निमित्तमात्रं भव सव्यसाचिन्. எனவே எழுந்து போரிட தயாராக. இப்ப புரிஞ்சு கொடுத்து இல்லையா? எல்லாரும் அழிய போறாங்க, யாரெல்லாம் இருக்க போறாங்க, யாரு ஃபியூச்சர்லாம் சொல்லியாச்சு. இந்த ஜோதிஷம் பார்த்து நம்ம சொல்றோமே, நாளைக்கு இது நடக்கும், அடுத்தது இந்த ராசி இந்த ராசி அது இது நம்ம சொல்லுவாளே, அப்புறம் இதெல்லாம் சரியா போயிடும் ஏதாவது சொல்லுவா. சோ உனக்கெல்லாம் இப்ப தெரிஞ்சு போயிடுக்கலையா? நீங்க பஞ்ச பாண்டவர் அவர்களை தவிர பாக்கி எல்லாரும் அடிய போறேன். அதனால நீ சும்மா பேருக்கு சண்டை போடு. நான் சொல்றேன், சும்மா பேருக்கு சண்டை போடு. எனவே எழுந்து போரிட. ஹரே கிருஷ்ணா. இன்டர்நெட் கனெக்ஷன்ஸ் அன்ஸ்டேபிள்னு வருது. உங்களுக்கு கேட்டுதான் நான் பேசுறது? இது நடுநடுல இப்ப வர ஆரம்பிச்சு. ஓகே, கேக்கல மாதாஜி, விட்டு கேக்குது. அதான் நெட் ப்ராப்ளம்னு வந்தது. ஓகே, அப்ப அவர் என்ன சொல்றாரு? பகவான் திரும்பி அதே ரிப்பீட் பண்ணேன் சொன்னது. ஜஸ்ட் ஒரு பேருக்கு நான் சொல்றேன், நீ போரிடு. ஏன்னா இவங்க எல்லாம் ஃபியூச்சர் பார்த்துட்டே இல்லையா? எல்லாரும் அழியதான் போறான். சோ இந்த நம்ம ஜோசியன் எல்லாம் போனா என்ன பார்க்க போறோம்? ரொம்ப கஷ்டமா இருக்கு, இது என்னைக்குதான் தெரியும், நாளைக்கு சரியாயிடுமா, அடுத்த வருஷம் சரியாயிடுமா, இந்த ராசியில போனா என்னெல்லாமோ உண்டே, அதெல்லாம் அதனால சரியாயிடுமா எல்லாம் கேட்கறோம் இல்லையா? அந்த மாதிரி இவர் வந்து ஃபியூச்சரை பார்த்தாச்சு. இப்போ உனக்கு தெரிஞ்ச போயிடுது இல்லையா? இந்த உங்க பஞ்ச பாண்டவர்களை தவிர பாக்கி எல்லாரும் அழியதான் போறாங்க. அப்போ என்னன்னு போரிடுன்னு என்ன அர்த்தம்? ஜஸ்ட் ஒரு அம்பு எய்தா போறோம், அவ்வளவுதான். பாக்கி எல்லாம் நான் தானே டிசைட் பண்ணியாச்சு இவங்கள இறக்கதான் போறாங்க அப்படின்னு. எனவே எழுந்து போர் உத்திஷ்டா கௌந்தையா, எனவே எழுந்து போரிட தயாராக, உனது எதிரிகளை வென்று புகழுடன் பலமாக அரசினை அனுபவிப்பாய். அது முன்னாடி என்ன சொன்னார்? 2 ஆப்ஷன் இருக்கு. ஏதோ நீ இறந்து போகலாம், இல்லை வந்து உனக்கு ராஜ்யம் கிடைக்கும். ஏதோ நீ ஜெயிச்சா ராஜ்யம் கிடைக்கும். அந்த மாதிரி இப்பதான் பாத்துட்டிய, நீ ரிசல்ட்டும் பார்த்தாச்சு. இப்ப என்ன சொல்றது? நீ தான் ஜெயிக்க போற, நீ தான் ஆள போற, பழையெல்லாம் கொண்டுட்டு நீ பாட்டுக்கு ராஜ்யத்தை ஆண்டுட்டு அப்புறம் மெதுவா இறந்தா போதும் அப்படிங்கிறவங்க அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். அவளுக்கு தெரியாது, ஆனா அவங்க எல்லாம் ஸ்லோலி தேர் ஆல் டைங். எனவே சவ்யசாட்சியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. இப்போ ஒரு கத்தி கொடுத்திருக்கா, கத்தி கேன் பி யூஸ் ஃபார் எனிதிங் இல்லையா? நம்ம வந்து டாக்டர் கையில அந்த கத்தி இருந்ததுன்னா என்னது? அதுதான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான். அது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சிருந்து நல்ல காரியம் பண்ணுவார். ஒரு டாக்டர்கிட்ட அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணா நல்ல காரியம். இதே ஒரு திருடன் இருந்ததுன்னா அவன் வந்து இது கொலைய பண்ணிடுவான். அந்த மாதிரி. அப்ப நான் உனக்கு என்ன சொல்றேன்? நீ வந்து போரிட தயாராக. உன்னை வந்து ஒரு கருவியா தான் நான் யூஸ் பண்றேன். ஜஸ்ட் நீ போரிடுன்னா என்னது? நீ பாட்டுக்கு உன்னோட அம்ப வந்து விடு, அப்புறம் பாக்கி உள்ளதான் நான் தான் டிசைட் பண்றேன். ஸோ யூ ஆர் ஜஸ்ட் அன் இன்ஸ்ட்ருமெண்ட். ஒரு கத்தி ஒரு டாக்டர் கையில இருக்க ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான். அதே கத்தி எப்படி வேணா யூஸ் ஆகலாம். ஆனா நான் சொல்றேன், நீ இந்த மாதிரி போரிடுனா என்ன அர்த்தம்? நல்லதுக்கு தான் நான் உனக்கு சொல்றேன். வந்து நீ சண்டையிட்டு நீ வந்து போரிட்டு ஜெயிச்சுடுவாய். द्रोणं च भीष्मं च जयद्रथं च कर्णं तथान्यान् अपि योधवीरान् मया हतांस्त्वं जहीमाव्यधिष्ठा युध्यस्व चेदासिरणे. கபத்னான், துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். அழிக்கப்பட்டு விட்டனரா என்னது? டிசைடட். அவங்க எல்லாம் இறக்கதான் போறாங்க. துரோணர்லாம் பெரிய மகான் தானே, பட் பாவத்துக்கு அவ என்னது அந்த இதுக்கெல்லாம் உறுதுணையா இருந்திருக்கா. எவ்வளவு பாவங்கள் பண்ணியிருக்கா. அதனால வாயை திறக்காம உறுதுணையா இருந்ததுனால அவங்க எல்லாமே அழியதான் போறாங்க. அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். உங்க கையால எல்லாம் கொல்ல போறதுல அவருக்கு ஆல்ரெடி தேர் ஃபேட் இஸ் டிசைடட். வெறுமனே போரி விடுவாயாக, உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய். ரிசல்ட்டும் தெரிஞ்சாச்சு. அப்படி சஞ்சீவாச்ச பின்னாடி சஞ்சய் சொல்ற திருதராஷ்டிரன், ஏதஸ்ருத்வா வசனம் கேசவஸ்ய கிருதாஞ்சலிர்வேபமான கிரீதி நமஸ்கிருத்வா பூய ஏவாஹ கிருஷ்ணம் சகத்கதம் வீத பிரணம்ய. திருதராஷ்டிரன் திருதராஷ்டிரனிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதல் கடவுளிடமிருந்து இத்தகைய கூரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். ஏன்னா நல்லா புரிஞ்சு போயிடுத்து. இவ்வளவு வைபவங்கள் இருக்கு, கேட்டிருக்கான், ஓகே, ஒரு மாதிரி உணர்ந்திருக்கான். நான் இப்ப பார்த்தான், கண்ணாடி பார்த்த அப்புறம் அவனுக்கு அது வந்து தாங்க முடியல அவ்வளவு.
சோ நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூற தொடங்கினான். எல்லாம் பார்த்து அவர் வந்து சொல்றார் 41-42. सकेति मत्वा प्रसभं यदुक्तं हे कृष्ण हे यादव हे सकेति अजानता महिमानं तवेदं मया भ्रमातात् प्रणयेन वा अपि अपराध சொல்லிடுறேன். ரெண்டு சேர்த்து சொல்றேன். यच्चावहा सार्धमसत्कृतो असि विहार रक्ष्यासन भोजनेषु एको अदवाप्यच्युत तत्समक्षம் தக்ஷாமயே துவாமஹம் அப்ரமேயம். என்ன சொல்றார்? உண்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவா ஒன்னும் மரியாதை இல்லாம நான் வெறும் கிருஷ்ணா அப்படி எல்லாம் கூப்பிட்டிருக்கேன். யாதவா கூப்பிட்டிருக்கேன். யாதவானா எதுக்குலத்துல இருக்கிறவன் யாதவா அப்படி எல்லாம் கூப்பிட்டிருக்கேன். நண்பனே இந்த மாதிரில என்றெல்லாம் நான் உண்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். ஒரு சாதாரண மனிதன் மாதிரி நான் கூப்பிட்டேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்ததை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையும் போதும் ஒரே படுக்கை படித்திருந்த போதும் அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். ஃப்ரெண்ட்லியா தானே பழகிட்டு இருந்தாலே அவர் 2 பேரும் ரொம்ப வருந்துறாரு. இவ்வளவு பெரிய ஒரு ஆளு, ஆனா நான் உங்களை எப்படி எல்லாம் கூப்பிட்டிருக்கேன். இந்த மாதிரி வாய் வார்த்தை எல்லாம் கிருஷ்ணா யாதவா அந்த மாதிரி எல்லாம் கூப்பிட்டிருக்கேன். அதுல தேரோட்டும் போது கூட அவர் தேரோட்டம் இவர்தான் சொல்லியிருக்காரு. நீ என்ன சொல்றியோ அங்க அது செய்வேன். இங்க போனாக்க இங்க போவேன், அங்க போனா அங்க போய் என்ன நீ சொல்றியோ பண்ணுவேன் அப்படின்னு. அப்ப பின்னாடி அர்ஜுனா என்ன பண்ணுவாரான் தெரியுமா? கட்ட வரலால கட்ட வரலால இப்படி இப்படி இடிப்பறான் அவரை. இங்க போ அங்க போ அப்படின்னு. அதெல்லாம் பெரிய மகாபம். இப்பதான் அவர் நினைச்சு பாக்குறாரு. இதெல்லாம் ஸ்லோகம்ல வரல, இந்த இதுல பற்பட்டு கூட இல்லை, வேற எங்கேயோ படிச்சேன். சோ அந்த மாதிரி எல்லாம் வந்து நான் பண்ணி ரொம்ப வருந்துறேன். நான் இந்த மாதிரி தெரியாம எல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டேன், மன்னிச்சிடுங்க. இழிவடையாதவரே இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக வேண்டிக்கிறேன். அதிருஷ்டபூர்வம் ஹிஷிதோ அஸ்மி திருஷ்ட்வா பயேன ச பிரவ்யதிதம் மனோ மே தத் ஏவ மே தர்ஷய தேவ ரூபம் பிரசீத தேவேஷ ஜெகன்னிவாச. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் என் மனம் குழம்புகிறது. எல்லாம் பார்த்துட்டேன்னா பயந்து போயாச்சுகள். யாரு? அர்ஜுனா. அந்த அவரோட வடிவம்லாம் பார்த்துட்டு பயந்துட்டார். எனவே தேவர்களின் இறைவனை அகிலத்தின் அடைக்கலமே என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவாயாக. போரும். இனிமே நான் கேட்டது வந்து கேட்டு நீங்க காட்டினதெல்லாம் போரும். திரும்பி உங்களோட ஒரிஜினல் ரூபத்துக்கே வாங்க, எனக்கு இது பார்த்ததெல்லாம் போரும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். எஸ். சஞ்சய் உவாச்ச. திரும்பி பேக் சஞ்சய் சொல்ற திருத்தராஷ்டிரன். इत्यर्जुनं वासुदेवस्ततोक्त्वा स्वकं रूपं दर्शयम् आसभूयः आश्वासयाम् आस च भीतयेनं भूत्वा पुनः सौम्य वपुर्महात्मा. சௌமிய வபுர்னா அழகான ஒரு ரூபத்தை எடுத்து அவர் கடைசியில அவருக்கு வந்து காட்டுறார். என்ன சொல்றார்? திருத்தராஷ்டிரன் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்தார் அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். ஃபுல்லா அந்த வடிவம் இருந்து அதுல இருந்து ஒடுங்கி 4 கை ரூபத்துக்கு வந்து 4 கை ரூபத்துல இருந்து 2 கை ரூபம் வந்து அதுக்கு என்ன பேரு? அழகான ரூபம். அழகான ரூபம் வந்து சௌமிய வப்பூர். உங்களுக்கு அந்த குவிஸ்ல வந்தா வரும்னு நினைக்கிறேன். சௌமிய வப்பூர் மகாத்மா. சௌமிய வப்பூரா ஒரு அழகான வடிவத்தை வந்து கொண்டு நிறுத்துறேன். ஏன்னா இவர் வந்து பயந்துன்னு இருக்கார். இப்ப நான் உனக்கு இந்த ரூபம் தானே உனக்கு பார்க்க மாதிரி சரிதான், இப்ப இந்த மாதிரி காட்டிட்டேன் அப்படின்னு. ஹரே கிருஷ்ண. அர்ஜுன உவாச்ச. இப்ப அர்ஜுன சொல்றார், திருஷ்டுவேதம் மானுஷம் ரூபம் தவ சௌமியம் ஜனார்தன இதானீமஸ்மி சம்விருத்த சச்சேதா பிரகிருதிம் கதஹ. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்ட போது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். ஒரு அந்த உலகளாவியோட ஆசைதான் இருந்தது. அது பார்த்தோம் நான் ரொம்ப பிரமிச்சேன், பயந்தும் போயிட்டேன்னா. இந்த மாதிரி சௌமிய வப்பூர் சௌமிய வப்பூர்னே அழகான உங்க உருவத்தை தான் எனக்கு வந்து இப்ப ரொம்ப பிடிச்சதே. என்னது ஒரிஜினல் என்னோட கம்போஷர் வந்தாயிடுச்சு. சுய இயல்பினை நான் மீண்டும் அடைந்துள்ளேன். அடுத்தது 52. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா. இத ஸ்லோகம் முடிக்கணுமே. ஸ்ரீ பகவான் உவாச்ச. சுதுர்தர்ஷமிதம் ரூபம் திருஷ்வானசி
திருஷ்வானசி யன்மம தேவா அபியஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷன காங்ஷினஹ. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன் அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்பொழுதும் நாடுகின்றனர். எல்லாருக்குமே ஆசையாதான் இருக்கிறது பாக்குறதுக்கான, நான் யாருக்குமே இது வரைக்கும் காட்டி கொடுக்கல. பட் உனக்கு வந்து இந்த எல்லாம் ஃபுல்லா உனக்கு காட்டி கொடுத்தேன்னா, பிகாஸ் யூ ஆர் மை டிவோட். அது எப்பவுமே அது வந்து அண்டர்லைன் ஃபேக்டர் சொல்லிட்டே இருக்கு. பக்தியா அனன்யா சக்யா அஹம் ஏவம் விதோ அர்ஜுனா ஞாத்தும் திரஷ்டும் ச தத்வேன பிரவேஷம் ச பரந்தப. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இப்ப இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கலாம் உனக்கு? யாருக்கானாலும் நல்ல தூய பக்தி தூய அன்போடு என்ன சேவை புரிஞ்சாதான் என்னோட ரியாலிட்டி, என்னோட எல்லாம் என்னோட என்னது ஆழ்நிலை, இந்த வடிவம் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சு வரும். பக்தி எல்லாம் சும்மா கலப்பட பக்தியோட இருக்கும்னா புரிய வராது. சோ நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். நுழைய முடிஞ்சு பகவானோட உலகத்துல அடைய முடியும். சோ பகவான் கிருஷ்ணனிடம் பிரிக்கப்படாத பக்தி சேவையை எவ்வாறு தொடங்குவது? காலை 5 மணி முதல் 6 மணி வரை மந்திரம் சொல்லவும். திரும்பி திரும்பி எல்லா சாப்டர்லயும் இதுதான் வந்துருக்கு. காலையில சீக்கிரம் இருக்கணும். இல்ல நான் 6 மணிக்கு மேலதான் எழுந்திருப்பேன்னா அப்ப ஜபம் வராது. வீட்டு வேலைதான் இருக்கும், நிறைய இருக்கும். ப்ராப்ளம்ஸ்க்கு மேல ப்ராப்ளம் தான் வரும். பண்ணணும்னு நினைச்சா முடியலன்னாக்கா லேட்டா எழுந்துக்கணும்னு அர்த்தம். கொஞ்சம் சீக்கிரமா என்னன்னா, இதுல 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும் மந்திரம் சொல்லணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு 1/2 hour முன்னாடி என்னன்னா பகவானுடைய இது விஸ்வரூப தர்ஷனம், அந்த வேர்டு வந்து விஸ்வரூப தர்சனத்தை நம்ம பார்க்க முடியும். அது தினமும் பார்க்க என்னது நிறைய பாவங்கள் போய்விடும். அதனாலதான் அவங்க எல்லாரும் கோயிலுக்கே சீக்கிரம் போறாங்க இல்லையா? காலையில எழுந்து அந்த விஸ்வரூப தர்சனம் பார்க்கறதுக்குன்னே நிறைய பேர் போவாங்க. இப்ப கோயிலுக்கெல்லாம் போனேன்னு குளிச்சுட்டு போகணும், இல்ல ஒரு விதிமுறை இருக்கு. வீட்டு ஆன்லைன்ல இருக்கிறதுனால வீட்லயே இருக்கும் போது என்ன வெறும் ஃப்ரெஷ்ஷா இருந்துட்டு பகவான் வந்து ஆன்லைன்லயே மொபைல்ல பார்க்கலாம், வாட்டவர் இன்டர்நெட்ல பார்க்கலாம். அண்ட் 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும் ஜபா பண்ணலாம்னு இப்போ ரொம்ப ஸ்லோவா சொல்றோம். ஒரு 10 நிமிஷம் எடுக்கிறதுனால எவ்வளவு? 10, 20, 30, 40, 50, 60, 5, 6 ரவுண்டாவது பண்ணிடலாம். இல்ல அப்புறம் பண்ண என்னாடி 7 ரவுண்ட் வரும். ஏன்னா ஸ்பீடு வரும். ஸோ 7, 8 ரவுண்ட் அழகா பண்ணலாம். 1 hour யூஸ் ஸ்பெண்ட் ஒன்லி ஃபார் ஜப்பம். இல்ல மாதாஜி அதெல்லாம் முடியாது, half an hour பண்ணலாம். ஒரே ஒரு மாலை தான் பண்ண போறேன். அது 10 நிமிஷம் எடுத்தாலும் சரி, 6 நிமிஷம் எடுத்தாலும் 7 நிமிஷம் சரி, ஒரு மாலை பண்ணுங்க. அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். சும்மா ஒரு ஜபம் பண்ணுங்க, அவ்வளவுதான். ஜபம் பண்ண தெரியாது, ஆனா நம்ம கிளாஸ்ல ட்ரெயின் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன். யாரெல்லாம் பண்றீங்கன்னு கேட்டுட்டு இருக்கேன். அது புது டிவோட்டிஸ் அழைச்சொல்வால ரெடியா இருக்காங்க. அவங்க வீட்லயே சும்மா பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க ரெடியா தான் இருக்காங்க. ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் இது வந்ததுனால நீ அடுத்த லெவல் எல்லாம் போனவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்கலாமே சொல்லிட்டு தான் நான் கூப்பிட்டுருந்தேன். ஓகே, சோ நாளையில இருந்தா உங்களுக்கு வந்து எஸ் நாங்க வீட்லயும் பண்றோம், கிளாஸ்ல நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்களே, கிளாஸ்லயும் ஒரு வாட்டி பண்ணிடுறோம்னாக்கா எங்களுக்கு ஒரு இதா இருக்கும். ஆஹா, என்னவோ சொன்னபடி கேட்கறாங்களே அப்படின்னு. ஓகே, அப்ப எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மாத்திரம் சொல்லிடுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. எப்போலாம் யாராவது சொல்லுனாலும் விடுகிடுன்னு ஆரம்பிச்சிடும். ஹரே கிருஷ்ணா மாத்திரம் சொல்லிடுங்க. மத்கர்ம கிருண்மத்வரமோ மத்பக்த சங்க வர்ஜிதः நிர்வைர சர்வபூதேஷு யசமாம் ஏதி பாண்டவ. எனதன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பல நோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ, மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகிறான். இல்ல இதெல்லாம் கிளாஸ் போட்டிருக்கேன். என்னது? எவன் ஒருவன் தூய பக்தி தொண்டு, பகவான் வந்து 18 days கிளாஸ் இருக்கு, கிளாஸ்ல தொண்டு புரிவேன், அப்புறம் கிளாஸ் முடிஞ்சாச்சுன்னா இல்ல, அந்த மாதிரி இல்லாம 18 days அப்புறம் 19th day வரும், 20th day வரும், அப்பெல்லாம் கிளாஸ் கிடையாது. ஆனாலும் நம்ம தொண்டு புரிஞ்சுட்டே இருக்கும். அப்படின்னாலே காலேஜ் சீக்கிரம் எனக்கு தான் வேணும், பகவானோட ஆர்த்தி பார்க்கலாம், நம்ம நாம ஜபம் பண்ணலாம், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணுங்க. ஒண்ணுதான் எதிர்பார்ப்போம். ஏன்னா இப்ப நம்ம பேபி ஸ்டெப்ஸ்ல தான் இருக்கும். ஒண்ணு பண்ணுங்க, மனசுக்கு திருப்தியா இருக்கும், எல்லாம் உங்களுக்கே ஆர்வம் வரும். 2 பண்ணலாம். அப்போ அதுதான் தூய பக்தி தொண்டு, வேற எல்லாம் ஒண்ணுது. பகவானுக்கு என்ன 9வது சாப்டர்ல சொன்ன ஏதாவது ஆஃபர் பண்ணணும். நம்ம என்ன வீட்டுல சமைக்கிறோமோ அது வந்து நான்வெஜ்ஜா இருக்கக்கூடாது. அண்ட் நம்ம வெங்காயம், ஏன்னா அவர் கேட்கல வெங்காயம் தான். அவர் வந்து தமோ குணம் ரஜோ குணத்துக்கு போயிடும். நல்லா வெங்காயம் மசாலா போட்டெல்லாம் சாப்பிட்டா நல்லா தூக்கம் வரும், ரஜோ குண சாப்பாடு மாதிரி இருக்கும். அப்புறம் எங்க ஜபா பண்றது? ஒரு மாதிரி ஒரு மயக்க நிலையில இருக்கும், நல்ல இதுன்னு அப்புறம் தூங்கிட்டு அது ஆச்சு, அவ்வளவுதான். அதனாலதான் சாத்விக ஃபுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப லைட்டாவும் இருக்கும் அண்ட் இது பண்ணலாம்.
இப்போ எனக்கு தூய பக்தில அதான் தூய பக்தினா என்னது, ஜபம் பண்றது, ஆகாரத்துல கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கிறது, அந்த மாதிரி மொள்ள ஆரம்பிங்க. எல்லாம் ஒரே நாள்ல ஆரம்பிச்சுடலாம் சொல்லல. அதே போல இப்பதான் சண்டே வருதுதான் ஏகாதசி. நான் வந்து நாளான்னைக்கு தானே, நாளான்னைக்கு சாட்டர்டே நான் உங்ககிட்ட சொல்றேன் எப்படி அப்சர்வ் பண்ணணும், ஏகாதசி எப்படி விரதம் அப்சர்வ் பண்ணலாம்னு சொல்றேன். அப்புறம் பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனை. பலநோக்கு செயல்கள் நம்ம என்ன பண்ணா என்ன கிடைக்கும், நான் இவ்வளவு எல்லாம் ஜப்பா பண்ண எனக்கு என்ன கிடைக்கும், அந்த மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாம பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு பண்றேன். எனக்கு பங்காவியங்கள் எல்லாம் கொடுத்துருக்கா, நல்லா கொடுத்துருக்கா, பேச திறன் இருக்கு, காதல கேட்கறேன், இது இப்போ இதை விட என்ன வேணும், கண்ணு தெரியாதவெல்லாம் கூட இருக்காங்க, அவங்களும் பழிச்சு போறாங்க. ஆனா நமக்கு கண்ணும் கொடுத்துருக்காரு, காது கொடுத்துருக்காரு, நடக்கிறதுக்கு கால் கொடுத்துருக்கா, கைகள் அழகா கொடுத்துருக்காரு. அப்ப நம்ம பகவானுக்கு நன்றி சொல்லிதான் அந்த இதுதான் ஜபாலாம் பண்ணும். அப்புறம் மனக்கற்பனைகளின் களங்கங்கள் இருந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அத்வைத பிரின்சிபல் அவள்லாம் என்னன்னாக்கா பகவான்கிட்ட வந்து பிரம்மன்ல ஐக்கியமான் அதோட முடிஞ்சுடுறது அவள். நமக்கெல்லாம் பிரம்மங்கிறது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் தான். அதுக்கப்புறம் பரமாத்மா ரூபம் இருக்கு, அதுக்கப்புறம் பகவான் ரூபம் இருக்கு. நம்ம இன்னும் பக்தி தொண்டில இன்னும் போயிட்டே இருக்கும். ஆனா அவங்க வந்து they are happy with that பிரம்ம ரூபத்துல ஐக்கியமே ஆறாங்க. அப்படின்னா என்னது, அவளுக்கும் பகவானுக்கும் வித்தியாசமே இல்லாம ஐக்கியம் வராங்க. நம்ம அதெல்லாம் பண்ண மாட்டோம். நம்ம கோலோக விருந்தாவனம் போனாலும் இப்ப இவர் பரத மகாராஜோட ஸ்டோரி தான், இல்ல இவர் அஜாமிளன் ஸ்டோரியில வருது. இப்போ அங்க போனப்புறம் என்னது, அங்க போனாலும் நம்ம வந்து சூக்ஷ்ம ரூபத்துலதான் இருப்போம். இந்த மாதிரி இந்த சரீரத்தோட எல்லாம் போக மாட்டோம். அங்கேயே போயிட்டு என்ன, பகவானுக்கு சேவை தான் புரியும். எங்க போனாலும் பகவான் வேற ஐடென்டிட்டி, நாம வேற ஐடென்டிட்டி. பகவானுக்கு சேவை புரியதான் நமக்கு டியூட்டியே. எங்க இருந்தாலும் அதுதான் பண்ணணும். அப்ப அது வந்து அப்புறம் அதான் பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் களங்கம். அதெல்லாம் மனக்கற்பனை ஒண்ணுமே திங்க் பண்ண வேண்டாம், சேவை பண்ணணும், அவ்வளவுதான். நம்ம வந்து we have to always serve the Lord. அது மாதிரி விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை நினைத்து எதை பண்ணாலும் என்னை நினைத்து பண்றான், எல்லாமே எனக்கு அர்ப்பணம் பண்றான், அந்த மாதிரி இருக்கானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ, எது பண்ணாலும் பகவான் எனக்கு பகவான் இடத்தில் போய் சேரணும், அதுக்கு வேண்டிதான் நான் இவ்வளவு எல்லாம் பண்றேன். அந்த மாதிரி ஒரு இலக்கு என்னது, டு கோ பேக் டு காட் ஹெட். அதுதான் போட்டு மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பராக உள்ளான். ஏன்னா எல்லாரிடத்தும் இது இருக்கார், பரமாத்மா இருக்கார். அப்ப யாரையும் வந்து துவேஷிக்காம, யார்ட்டையும் எனிமிட்டி எல்லாம் இல்லாம எல்லாத்தையும் ஹாப்பியா சந்தோஷமா எல்லாரையும் வந்து ஸ்நேகத்தோட இருக்கும்போது என்னாகும், அவன் நிச்சயமாக என்னை வந்தடைவான் அப்படின்னு. இது வந்து சீக்கிரம் முடிஞ்சு கொடுத்தேன். நான் நிறைய ஸ்லோகம் இருக்கு, பயந்துட்டேன். ஓகே, இது வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி இருக்கு. வாட்ச் நிக்கிறதா மணி எவ்வளவு 8 மணி கூட ஆகல. அதான் நிறைய ஸ்லோகம் இருக்கேன்னு கிடுக்கிட்டு படிச்சிருந்தேன். ஓ 40. வெரி குட், சீக்கிரம் முடிஞ்சா வெரி குட், நல்லதுதான். நாளைக்கு எல்லாம் ப்ரிப்பரேஷன் எல்லாம் பண்ணலாமே நம்ம இது இல்லையா. ஓகே, நாரத ரிஷி இவரோட இது கிருஷ்ணர் சத்யபாமா அவரோட ஸ்டோரி. நாரத ரிஷி துவாரகா வருகிறார், சத்யபாமாவிடம் உரையாடுகிறார். அப்போது கிருஷ்ணர் சத்யபாமாவிடம் வெளிப்படுத்தும் அன்பு அவ்வளவு உண்மையானதல்ல. கிருஷ்ணர் ஒன்னு அவ்வளவா லவ் பண்ணல, வேற ருக்மிணி அவளுக்கெல்லாம் தான் he loves them more அப்படின்னு சொல்றார். உண்மையில் ருக்மிணி தான் அவருக்கு மிகவும் பிரியமானவள் என்று கூறி ஏமாற்றுகிறார், சும்மா ஏமாத்துறார். இதை தாங்க முடியாமல் சத்யபாமா பெரிய ராஜ பரம்பரையில் இருக்காங்க, நிறைய சொத்து இதெல்லாம் இருக்கு, நல்லா அதுல ஒரு பெருமையும் உண்டு. எனக்கு எல்லாம் இருக்கு, நான் எல்லாமே கொடுத்து வாங்கலாம், அந்த பெருமை இருக்கு அவங்க. she has lot of என்னது பணம் வசதி, எல்லா வசதியும் இருக்கு அப்படின்னு. இதை தாங்க முடியாமல் சத்யபாமா அதை நிரூபிக்க நாரதருக்கு சவால் விடுத்தார். நாரதர், சத்யபாமா நீ ஒரு விரதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிருஷ்ணரை எனக்கு தானமாக தந்துவிட்டு கிருஷ்ணரின் எடைக்கு எடை செல்வம் கொடுத்து அவரை மீட்டெடுக்க வேண்டும். கிருஷ்ணர் ஒரு திராசுல உட்கார்ந்து இருக்கார், நீ உன்னோட செல்வம் எல்லாம் வச்சு பகவான் வந்து பகவானோட அந்த மேல போயிடுமே திராசு, அப்ப நீ வந்து பகவான் எடுத்துக்கலாம் அப்படின்னு. அப்போ செல்வம் தானே, அதுக்கே என்கிட்ட நிறைய செல்வம் இருக்கு, நான் கொடுத்துட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு அவளுக்கும் பெருமை வருது. கிருஷ்ணரின் இடைக்கேடே செல்வம் கொடுத்து அவரை மீட்டெடுக்க வேண்டும். இந்த துலாபாரம் செய்வதில் வெற்றி பெற்றால் கிருஷ்ணரின் அன்பு உன் மீது பல மடங்கு அதிகரிக்கும். இந்த மாதிரி பண்ணா கிருஷ்ணர் ரொம்ப ஆசை, ஆகா பத்தியா எனக்கு வேண்டி அவர் செல்வத்தை எல்லாம் கொடுத்து விடுறாளே, அவருக்கு எவ்வளவு ஆசை என் மேல அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவருக்கு தோணும்னு சொல்லிட்டு நாரதர்னா தெரியும் இல்லையா அவர் என்ன மாதிரின்னு அவர் விளையாடி பாக்குறார். சத்யபாமா என்ன சொல்றாரு, இதோ என் நகைகள், பொற்காசுகள், அனைத்து பொன்மணிகள் மற்றும் வைரங்களை இந்த துலாபாரத்தை வைத்து விடுகிறேன், எங்கிட்டதான் நிறைய இருக்கு, எல்லாத்தையும் நான் சொல்றேன் அப்படின்னு. ஆனா என்ன இருக்கு, சத்யபாமா நீ உன் அனைத்து தங்கத்தையும் வைத்த பின்னும் துலாபாரம் சிறிது கூட நகரவில்லை, அப்படியே இருக்கு. மேல தட்டு மேல இருக்கிறது மேலேயே இறங்கவே மாட்டேங்குது. இதை செய்ய முடியாவிட்டு இதை வந்து நீ வந்து சரியா, ஏன்னா ஆல்ரெடி ஏத்துனாச்சு, நீ இதை வந்து செஞ்சு முடிக்கலன்னா கிருஷ்ணர் எனக்கு அடிமையாகி விடுவார், நான் என்ன சொல்றேன்னு அதான் கிருஷ்ணர் கேட்பாரு.
நீ எனக்கு வந்து தானம் கொடுத்து விட்டாய், அந்த மாதிரி ஆயிடும். இதை நீ செய்ய முடியாவிட்டால் கிருஷ்ணர் எனது விருப்பப்படி செய்ய வேண்டிய அடிமையாகி விடுவார். வேண்டுமென்றால் ருக்மணியிடம் உதவி கேட்டுப்பாருன்னா, வேற மனைவிமார்கள் இருக்காளே, ருக்மணிகிட்ட போயிட்டு நீ என்ன பண்ணலாம், இருக்கிற நகையெல்லாம் வச்சாச்சு, என்ன பொன்மணிகள்லாம் வச்சாச்சு, அப்போ திராசு நகர மாட்டேங்குது. அப்போ போயிட்டு ருக்மணிகிட்ட கேட்கிறான். ருக்மணி என்ன பண்றா, சத்யபாமா, அக்கா நீங்கள் தான் இப்போதைய நம் கணவரை காப்பாற்ற வேண்டும், நான் இருக்கிற மணி இதெல்லாம் வச்சுட்டேன், வெல்த்தெல்லாம் வச்சுட்டேன், அப்போ திராசு நகர மாட்டேங்கிறது அப்படின்னு ருக்மணி சொல்ற. பகவானே, இதோ இந்த புனித துளசியின் ஒரு இலையை நான் மிகுந்த பக்தியோடு உங்களுக்கு முழு மனதோடு சமர்ப்பிக்கிறேன். ஒரு துளசியோட ஒரு இலையை எடுத்து அந்த அவரோட அந்த திராசு இருக்கே அதுல வைக்க போறா. அப்போ வந்து அத சரியா சமம் இது ஆக மாட்டேங்குது. அப்ப கிருஷ்ணன் சொல்ற, நீ உங்களோட இதெல்லாம் எடுத்துடுவோம், உங்களுக்கு பொன்மணிகள் உங்களுடைய எல்லாம் நகைகள் எல்லாத்தையும் எடுத்துடுவோம், எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த துளசி மாத்திரம் இருக்கு அது கீழே போகுது. அப்பதான் தட்டு கீழே போறது, கிருஷ்ணரோட தட்டு மேல. அப்ப அதுல இருந்து என்ன அர்த்தம், பக்தி தான் பெருசு. துளசி தேவியோட பக்தி அவ்வளவு பெருசு. கிருஷ்ணரோட அந்த இதை விட அந்த பவர் ஜாஸ்தி, நம்ம பக்தி பண்றதுக்கு ஜாஸ்தி. இது என்ன கொடுத்திருக்கு, பகவானே இதோ இந்த புனித துளசியின் ஒரு இலையை நான் மிகுந்த பக்தியோடு உங்களுக்கு முழு மனதோடு சமர்ப்பிக்கிறேன். இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த இக்கட்டில் இருந்து விடுவிக்க வேண்டும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா. நாரதர், என்ன அதிசயம், ஒரு சிறிய துளசி இலை கிருஷ்ணரின் எடைக்கு சமன்படுத்தி துலாபரத்தை நகர்த்தி விட்டதே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அது வந்து யூடியூப்ல இருக்கு, பசங்களுக்கு எல்லாம் காட்டி கொடுப்பேன், அது நல்லா இருக்கும். நீங்க வந்து சத்யபாமா சொல்லிட்டு போட்டு பாத்துறீங்கன்னாக்கா அது ஒரு தமிழ்லயே தான் இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா வீடியோ எடுத்திருக்கா, அதுக்கு நானே சொல்றேன். சோ அது ரொம்ப நல்லா இருக்கு, குழந்தைகளுக்கு புரியும் இருக்கு. இப்ப அப்பதான் நினைச்சு பாக்குறா, ஓஹோ, ஒரு துளசி இலைக்கு வந்து அவ்வளவு மதிப்பு இருக்கா, எனக்கு இது நகை இது ஆபரணத்துக்கெல்லாம் அவ்வளவு மதிப்பு கிடையாது. என்ன அர்த்தம், பகவான் எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நான் கிரீடம் வைக்கிறேன், தங்க கவச்சம், வெள்ளி கவச்சம், இதெல்லாம் ஒண்ணும் வேலைக்கு ஆகாது. பக்தி வேணும், பக்தியால நம்ம வந்து என்ன பண்ணாலும் பகவான் ஏத்துப்பார். வேற எல்லாம் வந்து தம்பட்டம் தான், எல்லாரும் பார்த்து ஆஹா ஊன்னு சொல்லுவாங்க. ஆனா பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, தாராளமா பண்ணலாம். ஆனா பக்தியோட பண்ணணும், எது பண்ணாலும் நான் பக்தியோட சமர்ப்பிக்கிறேன். கோயில்ல நம்ம பண்ணாம வேற யார் பண்ண போறாங்க, நல்லா பக்தியோட நம்ம பண்ணலாம். வீட்லயும் அழகா அந்த மாதிரி கோயில்லாம் தயார்படுத்தி பகவானுக்கு வேண்டி எல்லாம் பண்ணலாம். முடிவுரை என்னது, துளசியின் முக்கியத்துவத்தையும் எந்த ஒரு பொருள் செல்வத்தையும் விட கடவுளுக்கு ஒரு தாழ்மையான பிரசாதம் எவ்வாறு பெரியது என்பதையும் இந்த கதை அடிக்கடி மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிறது. இது என்ன பார்த்தோம், வெரி குவிக். அர்ஜுனா தனது உலகளாவிய வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கூறுகிறார். பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். உலகளாவிய வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை, அவர் பார்த்து எப்படி வியந்து போறார் அப்படின்னு அநேக அத்புத தர்ஷனம். அர்ஜுனனின் உலகளாவிய வடிவத்தை கண்ட அனுபவம், அவர் பார்த்து எவ்வளவு எல்லாம் பிரமிச்சு போறார் அது பார்த்தோம். கிருஷ்ணரின் பதில்கள் பார்த்தோம், அர்ஜுனனின் ஜபங்களும் பார்த்தோம். கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. எஸ், இப்படி போனா ஆக்சுவலி 12th சாப்டர் கூட முடிச்சுடலாம தோணுச்சு. ஹரே கிருஷ்ணா. 1 minute. எஸ், இவ்வளவு குயிக்கா முடிச்சுட்டேன்னு தெரியாது. நம்ம வந்து ஜப்பா கூட முன்னாடி எடுத்துட்டோம் இல்லையா மாதாஜி, பவிதா மாதாஜி. அப்ப அட்டெண்டன்ஸ் இல்ல, அதுலயே வர டைம். நோ வண்டர் அட்டெண்டன்ஸ் இன்னைக்கு போடல, அவ்வளவா கொஞ்சம் கம்மி பேர் தானே வந்திருக்கான். இல்ல எல்லாரும் வந்துட்டாங்க மாதாஜி, நம்ம ரெகுலர் ஸ்டூடண்ட்ஸ் எல்லாரும் வந்துட்டாங்க மாதாஜி. ஐபேட் வந்து லதா மாதாஜி நினைக்கிறேன். லதா மாதாஜி வந்துட்டாங்க மாதாஜி. ஐ திங்க் எல்லாரும் அப்ப நீங்க போட்டீங்க இல்லையா, நான் அப்புறமா போட்டேன் மாதாஜி. அட்டெண்டன்ஸ் எடுத்துக்கிறேன். ஓகே, ஏதாவது சந்தேகம் ஏதாவது இருந்ததுனாக்கா கேட்கலாம். எனக்கு யாரோட ஒரு மெசேஜ் வந்தது, யாரோ ஒருத்தர் எழுதியிருந்தார். ஓகே, நம்ம முடிச்சுடலாம், இன்னும் ஒரு ஒருத்தர போயிடுவான். வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, प्रभुपाद की जय. यार போடணும் மாதாஜி, பவிதா மாதாஜி இல்ல வேண்டாம் எல்லாரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்றேன்னாக்கா அட்லீஸ்ட் 50% போடலாம். என்ன மாதாஜி என்ன சொல்ல பார்ப்போம், ஜானகி மாதாஜி என்ன சொல்ல வராங்க? இல்ல நாளைக்கு விசேஷமா இருக்கு, எனக்கே அதிசயம், இவ்வளவு சீக்கிரம் நான் முடிக்க மாட்டேனே, இவ்வளவு சீக்கிரம் முடிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு டென்ஷன் ஆயிடுறது சிலப்போ. நிறைய ஸ்லோகம் இருக்குமோ, நீங்க எல்லாம் படிக்க ஆரம்பிச்சு படிக்கலாம், அழகா சொல்லலாம். ஆனா அப்புறம் முள்ள நீட்டி மொழிக்கு போகும்போது நிறைய விஷயங்கள் நான் இதுல பார்ப்பேன், டவுன்லோட்ல பண்ணிடுச்சு. நேத்து சாப்டரே போடலாம். 11. டென்ஷன் ஆகாதீங்க மாதாஜி. இல்ல அப்புறம் என்ன யாரும் இருக்க மாட்டேங்கிற மாதாஜி, டென்ஷன் அதுக்கு இல்ல.
யாருமே இல்லைன்னா அப்புறம் யாருக்கு செவத்துக்கு சொல்லி கொடுக்க முடியுமா? 11 இல்லையம்மா, எங்கிட்ட 10 தான் இருக்கு. ஏன் 11 எங்க போயிடுத்து? I don't have 11. பபிதா மாதாஜி, நான் அனுப்புறேன் மாதாஜி, நான் அனுப்புறேன் மாதாஜி. 10 அனுப்பி போடுறேன்னா அப்படின்னு அதுக்குள்ள நீங்க 11 போ அனுப்பிட்டேன்னா தான் 11 போடல. ஏன்னா பாக்கி எல்லாம் இருக்கு. How come 11 is not there? 11 இல்ல. ஓகே, நான் இப்ப 10 போடுறேன். இல்ல வந்து நம்ம இப்ப கிளாஸ்ல ரொம்ப கம்மியா பேர் தான் வராங்க இல்லையா? அதுல அப்புறம் நான் வந்து மெதுவா சொல்லி கொடுத்து அப்புறம் இங்க அந்த ஸ்கிரீன், இங்க இருக்கிற ஸ்கிரீன் தெரியாது எனக்கு. இப்போ அந்த அவங்க ஸ்கிரீன் தெரியாது. நான் அந்த பவர் பாயிண்ட் ஓபன் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட நடுவுல இன்டர்நெட் வேற ப்ராப்ளம் இருக்கு. நான் பேசுறது கட்டா இருக்கு. இந்த படம் முடிச்சுக்க இருக்கேன். 3 படம் 6 முடிச்சியா? 6 படம் மியூட் பண்ணாங்க. அதுக்குள்ள இந்த ஸ்லைடு பண்ணிட்டேன். ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. ஹரே கிருஷ்ணா. ஷேர் ஸ்கிரீன். எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, அப்பதான் வந்து எங்களுக்கும் ஒரு இதா இருக்கும். நேத்தத்தை பாடத்தோட 11 இப்ப அனுப்புவாங்க பபிதா மாதாஜி. அது வந்து அதுவும் போடுறேன். எஸ், பபிதா மாதாஜி கேளா? பபிதா மாதாஜி அனுப்பிட்டு இருக்கேன் மாதாஜி, அனுப்பிட்டு இருக்கேன் மாதாஜி உங்களுக்கு. ஸ்டாப் ரெக்கார்டிங்.